அமெரிக்காவுடைய அலாஸ்கா தீவுகளுக்கு பக்கத்தில் கடலில் ரிக்டர் அளவு 8.2 அளவுக்கு பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பான வீடியோக்கள் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்கு. அமெரிக்காவில் 1965ஆம் ஆண்டுக்கு பிறகு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய நிலநடுக்கம் இது. அலாஸ்காவுடைய பெர்ரிவில் சிட்டிக்கு தென் கிழக்கே 91 கிலோமீட்டர் தொலைவில் கடல் பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோல்ல 8.2 பதிவாகி இருந்திருக்கு. இதனால தெற்கு அலாஸ்கா மற்றும் அலாஸ்காவுடைய தீபகற்பத்துக்கு சுனாமி எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்தது. அடுத்த 3 மணி நேரத்துக்கு கடற்கரை பகுதிகளை சுனாமி தாக்க வாய்ப்பு இருக்கிறதாகவும் அமெரிக்க சுனாமி வார்னிங் சென்டர் எச்சரிக்கை விடுத்திருந்தாங்க. ஆனால் நிலநடுக்கம் ஏற்பட்டதை அடுத்து 1.5 மணி நேரத்தில் அந்த எச்சரிக்கை வாபஸ் பெறப்பட்டிருக்கு. பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயரில் அமைஞ்சிருக்கிறதுனால அலாஸ்காவில் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுறது வழக்கமான ஒன்று தான். கடந்த அக்டோபர் மாதம் இதே மாதிரி தான் ரிக்டர் அளவுகோல்ல 7.5 பதிவான நிலநடுக்கத்தால் சுனாமி ஏற்பட்டது. நல்வாய்ப்பா அந்த சுனாமியில் யாரும் உயிரிழக்கலை. முன்னதாக 1964ஆம் ஆண்டு மார்ச் மாதம் ரிக்டர் அளவுகோல்ல 9.2க்கும் மோசமான ஒரு நிலநடுக்கமும் அதனைத் தொடர்ந்து ஒரு சுனாமியும் ஏற்பட்டது. அமெரிக்காவில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கமான இதில் கிட்டத்தட்ட 250 பேர் பலியானாங்க. பசிபிக் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய இடங்கள்ல தான் எரிமலைகள் அதிகமாக இருக்கும். அடிக்கடி நிலநடுக்கங்கள் ஏற்படும். பசிபிக் பெருங்கடலை ஒட்டி இருக்கக்கூடிய கடற்கரை பகுதிகள் முழுவதுமே இந்த ரிங் ஆஃப் ஃபயரில் தான் வருது. கிட்டத்தட்ட ஒரு குதிரை வடிவம் மாதிரி அது இருக்கு. ஜப்பானில் தொடங்கி அமெரிக்காவுடைய கலிஃபோர்னியா வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த பசிபிக் தட்டு பகுதி இந்த புவியியல் அமைப்பில் ரிங் ஆஃப் ஃபயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பகுதியில் மட்டும் கிட்டத்தட்ட 452 எரிமலைகள் இருக்கு. உலகில் இருக்கக்கூடிய எரியும் எரிமலைகளில் 75% இங்கே தான் இருக்கு. அதனால நெருப்பு வளையம் அப்படின்னு இது சொல்கிறாங்க. மேலும் உலகிலேயே அதிக நிலநடுக்கம் ஏற்படும் பகுதியாகவும் இதுதான் இருக்கு. இங்கு 90% பகுதி நிலநடுக்கம் ஏற்படக்கூடியவை தான். உலகில் பெரிய நிலநடுக்கங்களில் 80% இந்த ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில் தான் ஏற்படுது. குறிப்பாக இந்த ரிங் ஆஃப் ஃபயர் பகுதியில் வாழக்கூடிய மக்கள் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்க வேண்டிய சூழலில் தான் இருக்கிறாங்க.